ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு விஜி ஸ்கூல் குக்கிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்களா? இன்றைக்கான ஹெல்த் டிப்ஸில் நாம் 2 சூப்பரான ஹோம் ரெமிடிஸ் கோல்ட் அண்ட் காஃப்க்கு பார்க்க போகிறோம். சளி இரும்பலுக்கு உண்டான வீட்டு வைத்தியம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுவதுமாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளை ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நம்ம சேனலில் டெய்லி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ரெமிடி பார்த்திங்கன்னா சளி இரும்பலுக்கு உண்டான ரெமிடி. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறமா தேன். இந்த 2 பொருள் தான். இது 2ஐயும் வச்சு நாம் ஒரு சிரப் மாதிரி செய்ய போகிறோம். இந்த சிரப்பை நீங்கள் 3 வேளையுமே குடிக்கலாம். இது ஒரே நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹோம் ரெமிடி இது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த லெமன் ஜூஸ் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் சாறு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன், நல்லா ஃபுல்லாக 1 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். இந்த லெமனும் தேனையும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் ஒரு முறையும் மதியம் ஒரு முறையும் இரவு நைட்டு ஒரு முறையும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள்லேயே பெட்டர் ரிசல்ட் நல்லா தெரியும். அந்த இரும்பல் சளி கொஞ்சம் குறையும். ஒரு 2-3 நாள்லேயே சுத்தமாக இது சளி இரும்பலை போக்கிடும். ஸோ இது ரொம்ப எஃபெக்டிவானது. நானுமே யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கும் நல்ல ரிசல்ட் கொடுத்தது. இதாங்க ஃபஸ்ட்டு ரெமிடி. இது சளியினால் ஏற்படக்கூடிய இரும்பல், அதாவது இரும்புனா சளி வரும். அதனால் நம்மளுக்கு தொண்டை வலிக்கும், தலைவலிக்கும், இது எல்லா பிரச்சனைக்குமே இது நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா செகண்ட் ரெமிடி என்னன்னு பார்த்திங்கன்னா வறட்டு இரும்பல். வறட்டு இரும்பல் தான் இப்போ நிறைய பேருக்கு வருது. அதை எப்படி போக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லா இடித்த இஞ்சி, தோல் நீக்கிட்டு இஞ்சை நல்லா இது மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. இது 1 ஸ்பூன் அளவுக்கு. இது கூட நல்லா சூடான தண்ணி, ஒரு கப் ஃபுல்லாக அந்த தண்ணியை விட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சதும் இந்த சூடும் குறைஞ்சிரும். அந்த இஞ்சியில் இருக்கிற அந்த சாரம் அந்த தண்ணியில் நல்லா இறங்கிடும். நம்மளுக்கு ஒரு வெதவெதப்பான ஜிஞ்சர் டீ மாதிரி இருக்கும், அதாவது இஞ்சி டீ மாதிரி இருக்கும். இப்போ 5 நிமிஷம் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த இஞ்சியோட சாறு நல்லா இறங்கி நம்மளுக்கு அந்த இஞ்சி அந்த தண்ணியில் இஞ்சியோட சாறு நல்லா கலந்துருக்கும். இப்போ இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்படியே குடிக்கலாம். இதை 3 வேளை தான் குடிக்கணும்னு இல்லை. ஒரு நாளைக்கு உங்களுக்கு எத்தனை முறை தேவைப்படுதோ நீங்கள் அத்தனை முறையும் குடிக்கலாம். இது ரொம்பவே நல்லது. இதில் நீங்கள் அப்படியே குடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா இதில் நீங்கள் 1 ஸ்பூன் தேன் கூட கலந்துக்கலாம். சூப்பராக இருக்கும். தேன் கலந்து சாப்பிடும்போது நல்லா நம்மளுக்கு சுவையாகவும் இருக்கும். நம்மளுடைய வறட்டு இரும்பலையும் இது போக்கும். இதுவுமே உங்களுக்கு ஒரே நாளில் ரிசல்ட். இந்த 2 ரெமிடியுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெமிடியாக இருக்கும். வரப்போகிற குளிர்காலம், மழை காலத்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டு வைத்தியம் தான் நம்மளுக்கு எப்பயுமே பெஸ்ட்டு. ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட்ஸில் உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பை ஃப்ரம் விஜி.